வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், கிசான்கிங் டிராக்டர் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. டுடே நம்ம சேனலுக்கு சேல்ஸுக்கு வந்திருக்கிறது என்ன மிஷின்னு பார்த்தீங்கன்னா, சிராஜியோட பவர் டில்லர் தான் நமக்கு சேல்ஸுக்கு வந்திருக்கு. அந்த மிஷினரியை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. கூட வர்ற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கிறங்க. விவசாயம் சம்பந்தமான டிராக்டர்கள் மற்றும் அதற்கு உபயோகப்படுத்தக்கூடிய டிப்பர், கலப்பை இவைகள் அனைத்திற்கும் நம்ம சேனலில் இலவசமாக நம்ம விற்பதற்கான விளம்பரங்களை பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். வேணுங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது, அந்த நம்பரை தொடர்பு கொண்டு ஃபாலோ பண்ணிக்கிறங்க. வாங்க பார்க்கலாம். நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது சிராஜி கம்பெனியோட விராட் 13 HP கொண்ட இந்த பவர் டில்லர் தான் நம்ம பார்க்க போகிறோம். இது மேக்ஸிமம் எல்லாருக்குமே தெரியும். பவர் டில்லர் நம்ம கடலை விவசாயத்திற்கோ அல்லது நெல் விவசாயத்திற்கோ, தென்னை மரக்கன்றுகள் அதற்கு களை எடுப்பதற்கோ அல்லது உரம் போடுவதற்கான குழி எடுப்பதற்கான பயன்படுத்தக்கூடிய ஒரு அருமையான இயந்திரம் தான் இந்த இயந்திரம். இந்த இயந்திரத்தை நீங்கள் வாங்கணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பரை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிறீங்க. kissanking.comல அந்த கான்டாக்ட் நம்பர் இருக்குது. இந்த சிராஜி விராட் 13 HPங்கிற இந்த இயந்திரம் பார்த்திங்கன்னா முழுவதுமாக இந்தியாவிலேயே மேனுஃபேக்சர் செய்யப்பட்ட ஒரு அருமையான இயந்திரம். இந்த இயந்திரத்தை வாங்கக்கூடிய விவசாயிகளுக்கு 1 வருடம் வரைக்கும் இலவசமாக சர்வீஸ் செய்வதாக இந்த கம்பெனி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வருடத்திற்கு 3 சர்வீஸுகள் இலவசமாக செய்து கொடுக்கப்படும் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. இந்த இயந்திரத்துக்கு மானியத்திற்கு ஆல்ரெடி அப்ளை பண்ணியிருக்கவங்களுக்கும் இது எலிஜிபிலிட்டி ஆகும். இது வரைக்கும் நாங்கள் மானியத்திற்கான அப்ளை பண்ணவும் இல்லை, எங்களுக்கு மானியம் வேணும் அப்படிங்கிறவங்களுக்கான இந்த நிறுவனத்தின் மூலம் தமிழ்நாடு அரசின் மானிய திட்டத்தின் கீழ் இவங்க மூலியமாக பதிவு பண்ணி கொடுத்தும் இவங்க மானியம் பெறுவதற்கான வாய்ப்புகளையும் உருவாக்கி கொடுக்குறாங்க. வேணுங்கிறவங்க விவசாயிகள் நீங்கள் ஆல்ரெடி அப்ளை பண்ணியிருந்தாலும் சரி பண்ணாட்டியும் சரி, வேணுங்கிறவங்க நீங்கள் இங்கே கொடுக்கப்பட்டுள்ள கான்டாக்ட் நம்பரை தொடர்பு கொண்டு மானியம் எவ்வாறு பெறுவது, அதற்கான பேப்பர்கள் என்னென்ன தேவைப்படும் அப்படிங்கிற விஷயத்தையும் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வேணுங்கிறவங்க வாங்கிக்கிடலாம். இவங்கக்கிட்ட பார்த்தீங்கன்னாக்கா சின்ன மிஷின்லேருந்து பெரிய மிஷின் வரைக்கும் நம்ம கையில் பிடித்து உழுகக்கூடிய இந்த அனைத்து விதமான மிஷின்களும் இந்த கம்பெனியில் இருக்குது. நீங்கள் இதோட சின்ன மிஷினும் இருக்குது, பெரிய மிஷின் இருக்குது. என்னென்ன வேரியன்ட் இருக்குங்கிறதையும் நீங்கள் அந்த படத்தில் பிக்சரில் உங்களுக்கு நான் காமிக்கிறேன், அதையும் பார்த்துக்கிறேங்க. இந்த மிஷினோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க சிராஜி கம்பெனியோட 13 HPயோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கும் கரண்டில் இருக்கிறது 2,10,000 இப்போதைக்கு உள்ள ரேட்டு. நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துவிட்டு பின்பு 1 மாதமோ அல்லது 2 மாதங்கள் கழித்து அன்றைக்கு என்ன விலையோ மார்க்கெட்டில் இருக்கோ அதை அவங்க கம்பெனிக்காரங்க சொல்லுவாங்க, அதை ஃபாலோ பண்ணிக்கிறங்க. என்ன நீங்கள் போன மாதம் விலை கம்மியாக சொன்னீங்களே, இந்த மாதம் கூட இருக்குங்கிற ஒரு ஆப்ஷனுக்கு நீங்கள் கேட்டுறாதீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ விவசாயிகள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். பார்த்துக்கிட்டு இருக்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க. நம்ம மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.